வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் வில்லேஜ் டேட்டாபேஸ். நம்ம இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வயநாட்டில் கல்பேட்டா பக்கத்தில் ஒரு அடர்ந்த காட்டுக்குள்ளே ஒரு சூப்பரான டென்ட் ஸ்டேயிங் இருக்குது. அந்த டென்ட் ஸ்டேயிங் கிட்ட தான் வந்து நம்ம இருக்கோம். அதாவது வயநாட்டில் செம்பரா பீக் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அந்த மலைச்சிகரத்தோட பேக் சைடில் இருக்கக்கூடிய ஒரு டென்ட் ஸ்டேயிங் தான் இது. இந்த டென்ட் ஸ்டேயிங்க்கு நம்ம எப்படி வரலாம், இங்கே நம்ம தங்கக்கூடிய அந்த அனுபவம் எப்படி இருக்குது, இங்கே வந்து நம்ம ட்ரெக்கிங் போகலாம். ஸோ அந்த அனுபவத்தை பற்றியும், இங்கே நம்மளுக்கு என்ன மாதிரியான சாப்பாடு எல்லாமே கொடுக்குறாங்க, இங்கே வர்றதுக்கு எவ்வளோ செலவாகுது, இதை பற்றி எல்லாமே இந்த வீடியோவில் ரொம்ப டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வயநாட்டில் இருக்கக்கூடிய டென்ட் ஸ்டேயிங்க்கு போகிறதுக்கு நாங்கள் சென்னையிலேருந்து கோழிக்கோடு வரலையும் ட்ரெயின் புக் பண்ணியிருந்தோம். கோழிக்கோடு வரலையும் ட்ரெயினில் போயிட்டு அங்கேருந்து நாங்கள் வயநாடு, அதாவது கல்பேட்டா அப்படிங்கிற இடத்துக்கு பஸ்ஸில் போயிட்டோம். கல்பேட்டாவிலேருந்து மேப்பாடி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏரியா இருக்குது. அந்த ஏரியாவுக்கு தான் நம்ம போனோம். அங்கே போயிட்டோம் அப்படின்னா அங்கேருந்து நம்மளை ஜீப்பில் பிக்கப் பண்ணிக்குவாங்க. எங்கிட்ட ஒன்றா கார் இருக்குது அப்படின்னாலும் டேரெக்டாக நம்ம இந்த மேப்பாடியில் இருக்கக்கூடிய லாந்தன் ஸ்டே அப்படின்னு சொல்லிட்டு கார் பார்க்கிங் இருக்குது. அங்கே போய் நம்ம காரை சேஃபாக நிறுத்திட்டு அங்கேருந்து நம்மளை ஜீப்பில் பிக்கப் பண்ணிக்குவாங்க. சப்போஸ் நம்ம பைக்கில் போகிறதுனாலும் போகலாம். பைக்கில் போகிறதுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு சூப்பரான இடம் தான். நாங்கள் வந்து கோழிக்கோடு வரலையும் ட்ரெயினில் போயிட்டு கோழிக்கோடு டு கல்பேட்டா அது வரலையும் பஸ்ஸில் போனோம். கல்பேட்டா டு இந்த மேப்பாடிக்கு ஆட்டோவில் வந்துட்டோம். ஆட்டோக்கு 200 ரூபா கொடுத்துருந்தோம். அதுக்கப்புறம் எங்களை ஜீப்பில் வந்து பிக்கப் பண்ணிக்கிட்டாங்க. இந்த கார் பார்க்கிங் இருக்கக்கூடிய அந்த இடத்துல இருந்து நம்ம அந்த டென்ட் ஸ்டேயிங் போகிறதுக்கு கிட்டத்தட்ட 3 கிலோமீட்டர் ஆஃப் ரோடில் நம்ம வந்து போக வேண்டியது இருக்கும். இந்த ஜீப்பில் நம்ம போகிறதுமே 30 to 40 நிமிஷம் டைம் ஆகும். நம்ம போகிற வழி எல்லாமே ஆஃப் ரோடு ப்ளஸ்ஸு இந்த ஏலக்காய் எஸ்டேட்டாகவே இருக்கும். அந்த எஸ்டேட்டுக்குள்ளே இந்த நம்ம ஜீப்பு பூந்து போகிற மாதிரி தான் ஒரு ஃபீல் வந்து கிடைக்கும். இந்த ட்ரிப்பை பொறுத்தவரையிலையும் நாங்கள் ஒரு ஆளுக்கு 2400 ரூபா கொடுத்துருந்தேன். இதை பற்றின டீட்டெயில் எல்லாமே நான் இந்த வீடியோவில் தொடர்ந்து சொல்கிறேன். நம்ம ஜீப்பு போயிட்டு இருக்கும்போது ஒரு ஆறு மாதிரி போயிட்டுருக்கோம். அதை கிராஸ் பண்ணி தான் நம்ம ஜீப் போக வேண்டியது இருக்கும். அந்த ஜீப் வந்து அந்த தண்ணியில் கிராஸ் பண்ணும்போது ஒரு சூப்பரான ஒரு அனுபவம் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். நம்ம வண்டியை அங்கே நிறுத்திட்டு கொஞ்ச நேரம் இந்த இடத்துல ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கின்னு டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு சூப்பராக இங்கேருந்து நம்ம கிளம்பலாம். இந்த லாந்தன் ஸ்டே இருக்கக்கூடிய இடம் வந்து இயற்கையாக இருக்கக்கூடிய ஒரு அடர்ந்த காட்டுக்குள்ளே தான் இருக்குது. ஆனால் ஆபத்து இல்லாத காடு அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது தமிழ்நாட்டிலேருந்து பல மணி நேரம் ட்ராவல் பண்ணி நாங்கள் இந்த இடத்துக்கு, அதாவது வயநாட்டில் இருக்கக்கூடிய இந்த டென்ட் ஸ்டேயிங்க்கு வந்தோம். ட்ரெயின் பஸ்ஸில் வந்து மாறி மாறி வந்தது ஒரு டயர்டாகவே இருந்தது. ஆனால் இந்த இடத்துக்கு வந்ததும் எங்களுக்கு ஒரு விதமான புத்துணர்ச்சி வந்துருச்சுன்னே கூட சொல்லலாம். அவ்வளோ ரம்மியமாக இருந்தது. பல மணி நேரம் வந்து நம்ம இந்த ட்ராவல்லே இருந்தோம். ரொம்ப டயர்டாக இருக்குது. நம்ம தங்கக்கூடிய அந்த டென்ட்டுக்கு வந்து வந்துட்டோம். ஸோ ரொம்ப சூப்பராக இருக்குது. பார்க்கும்போதே ரொம்ப சூப்பராக இருக்குது அந்த டென்ட்டு, நம்ம தங்க போகிற டென்ட்டு. அதாவது சுற்றி வந்து மலையாகவே இருக்குது. அந்த மலையோட பள்ளத்தாக்கு மாதிரி இருக்குது அடிவாரம். அந்த இடத்துல தான் வந்து இந்த டென்ட் ஸ்டேயிங் இருந்தது. ரொம்ப சேஃபாக வந்து அந்த இடத்துல டென்ட்டு அமைச்சிருந்தாங்க. நம்ம அந்த இடத்துக்கு போனதும் நம்மளுக்கு வந்து ஒன்று வெல்கம் ட்ரிங்கோ இல்லைனா வந்து டீ காஃபி அந்த மாதிரி ஏதாச்சும் ஒன்று கொடுப்பாங்க. நாங்கள் வந்து அந்த டயர்ட்னஸ் போகிறதுக்காக சூப்பராக ஒரு டீயை குடிச்சிட்டு ஒரு குளியலை போட்டால் தான் நம்ம வந்து ஃப்ரெஷ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு குளிக்க கிளம்பிட்டேன். பொதுவாக நம்ம டென்ட்டில் ஸ்டே பண்ணும்போது அங்கே வந்து ஒரு பிரச்சனை இருக்கும். என்னென்னா பாத்ரூம் தான். பாத்ரூம் எந்த அளவுக்கு க்ளீனாக இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. அதே மாதிரி நம்ம குளிச்சுட்டு அங்கேயே தான் வந்து ட்ரெஸ் மாற்றுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த குளிச்ச உடனே அந்த தண்ணி எல்லாமே அந்த இடத்துல நம்ம ஒரு ஃபேண்ட்டோ இல்லை ட்ரெஸ்ஸோ மாற்றும்போது ரொம்ப ஒரு விதமாக ஒரு ஃபீல் வரும். ஆனால் இங்கே அந்த பிரச்சனை வந்து கிடையாது. ஏன்னா பாத்ரூமுமே வந்து அவ்வளோ சூப்பராக குவாலிட்டியாக நீட்டாக இருக்குது, ரொம்ப க்ளீனாக இருக்குது. இந்த இடத்த பொறுத்தவரையிலையும் ஜென்ஸுக்கு தனியாக லேடிஸ்க்கு தனியாக பாத்ரூம் தனித்தனியாக இருக்குது. நம்ம பாத்ரூம் உள்ளே போகும்போதே நம்ம அந்த கை கழுவுறதுக்கு இல்லை முகம் கழுவ வாஷ் பேஷன் வந்து இருக்குது. அதாவது கை கழுவுறதுக்கு ஒரு ஜெல் மாதிரி வச்சுருக்காங்க. குளிக்கிற ரூமில் எல்லாத்துலேயுமே வந்து அந்த ஷவர் ஜெல் அப்படின்வாங்க இல்லையா, ஸோ அது எல்லாமே வச்சுருக்காங்க. தண்ணி சுடுதண்ணி வந்து எல்லா ரூமுக்குமே வருது. ஏன்னா எல்லா ரூம்லேயுமே அந்த ஹீட்டர் இருக்கிறதுனால சுடுதண்ணி எப்போவுமே வந்துட்டுருக்கு. அதுக்கப்புறம் நம்ம குளிச்சுட்டு அப்படியே வந்தோம் அப்படின்னா நம்ம ட்ரெஸ் மாற்றிக்கிறதுக்கு தனியாக ரூம் வேறு இருக்குது. ஸோ இது எல்லாமே வந்து என்னென்னா ரொம்ப நீட்டாக க்ளீனாக வந்து மெயின்டைன் பண்ணுறாங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த டென்ட்டை பொறுத்தவரையிலையும் 2 பேர் ஸ்டே பண்ணுற மாதிரி தான் இந்த இடத்துல இருக்குது. இந்த இடத்த பொறுத்தவரையிலையும் இந்த பறவைகளோட பிரியர்கள் இருப்பாங்க இல்லையா, பேர்ட்ஸ் கூடயே வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், அதுங்களை பார்க்கணும், ஃபோட்டோ எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு சூப்பரான இடம். இந்த இடத்த பொறுத்தவரையிலையும் தாராளமாக நம்ம ஃபேமிலியோடு வரலாம். நாங்கள் போயிருந்தப்போ நிறைய ஃபேமிலிஸ், பசங்க, சில்ட்ரன்ஸ் எல்லாமே அந்த இடத்துல வந்திருந்தாங்க. ரொம்ப சேஃபான இடம் தான். இப்போ நாங்கள் தங்க போகிறோம் இல்லையா, அந்த டென்ட் ஸ்டேயிங் எப்படி இருக்குது அப்படின்றத உங்களுக்கு காமிக்கிறேன்.
உள்ளே வந்து 2 பேர் படுக்கிற மாதிரியான ஒரு வசதி தான் இருக்குது. 2 பெட்ஷீட், 2 தலகாணி இதெல்லாமே வந்து கொடுக்குறாங்க. சைடில் வந்து நம்ம மொபைலோ இல்லைனா நம்ம பர்ஸு அந்த மாதிரியெல்லாம் வச்சுக்கிறதுக்கு ஒரு சின்ன பேக் மாதிரி இருக்குது. வாட்டர் பாட்டில் இல்லை ஏதாச்சும் ஒரு சில திங்ஸ் எல்லாமே வச்சுக்கலாம். ஒரு சில இடங்களில் டென்ட்டில் ஸ்டே பண்ணும்போது உள்ளே வந்து பகலில் அனலாகவே இருக்கும். நான் அதை வந்து பல இடங்களில் ஃபீல் பண்ணியிருக்கேன் டென்ட்டில் ஸ்டே பண்ணும்போது. இந்த இடத்துல அந்த ப்ராப்ளம் இல்லை. என்னதான் சூரியன் வந்து பொழந்து கட்டினாலும் அதனுடைய தாக்கம் வந்து இங்கே கீழே இருக்கக்கூடிய அந்த டென்ட்டுக்கு தெரியல. ஏன்னா நம்ம பக்கத்தில் ஹைட்டாக எக்கச்சக்கமான மரங்கள் வந்து இருக்குது. இந்த சூரிய ஒளியே அந்த அளவுக்கு இந்த இடத்துல படாது அப்படின்னு கூட சொல்லலாம். ரொம்ப குளுமையாக நல்லாவே இருந்தது நாங்கள் போகும்போது. இது வந்து என்னென்னா கிச்சன், இங்கே தான் வந்து நம்மளுக்கு சமைச்சு கொடுப்பாங்க. இன்னொரு கிச்சனும் இருக்குது, அங்கேயும் சமைச்சு தருவாங்க. இந்த இடத்துல வந்து வெளியே நெல்லிக்காய் அப்புறம் அனாச்சி பழம் இதெல்லாமே கட் பண்ணி ஒரு பாட்டிலில் போட்டு வச்சுருந்தாங்க. அங்கே வந்திருந்த அந்த குட்டீஸுங்க நிறைய பேர் எடுத்து அதை வந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கடுத்து வந்து இந்த இடத்துல பார்பிக்யூ சிக்கன் வந்து நம்மளே வந்து பண்ணிக்கலாம். அவங்க எல்லாமே வந்து ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. அதாவது சிக்கனுக்கு மசாலா இதெல்லாமே தடவிட்டு நம்ம கையில் கொடுத்துருவாங்க. இந்த பார்பிக்யூ சிக்கன் வேணும் அப்படின்னா நம்ம எக்ஸ்ட்ராவாக தான் பே பண்ண வேண்டியது இருக்கும். ஸோ 1/2 கிலோ 1 கிலோ அந்த மாதிரி நம்ம எத்தனை பேர் போயிருக்கோமோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம காசு கொடுத்து நம்ம வாங்கிக்கலாம். இது தவிர இந்த இடத்துல பாட்டு போட்டு நம்ம டான்ஸும் ஆடலாம், இல்லை நம்மளே வந்து பாட்டும் பாடலாம். மைக்கு ப்ளஸ் அந்த ஸ்பீக்கர் பாக்ஸ் வந்து நம்ம கையில் கொடுத்துருவாங்க. ஸோ அதை நம்மளே கூட ஹேண்டில் பண்ணலாம். பாட்டு பாடிட்டு டான்ஸ் ஆடிட்டு இந்த இடத்துல சூப்பராக நம்ம வந்து என்ஜாய் பண்ணலாம். நாங்கள் போகும்போது அங்கே ஸ்டே பண்ணியிருந்தவங்க அந்த பசங்க எல்லாமே வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணி டான்ஸ் ஆடிட்டு இந்த இடத்துல இருக்கிறத நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. இவங்களில் ஒரு சிலர் டென்ட்டில் ஸ்டே பண்ணியிருந்தாங்க. இங்கே வந்து வுட் ஹவுஸ்லாம் வந்து இருக்குது, அதில் ஒரு சிலர் வந்து ஸ்டே பண்ணியிருந்தாங்க. அந்த பசங்களும் இங்கே வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கடுத்து வந்து கேம்ப் ஃபயர் வந்து அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. நம்ம டென்ட்டில் ஸ்டே பண்ணிகிட்ருக்கோம் இல்லையா, அதுக்கு பக்கத்துலேயே வந்து கேம்ப் ஃபயர் இருக்கும். ஸோ அந்த இடத்துல நம்ம உட்காந்துக்கிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம். முக்கியமாக நம்ம பேச்சுலர்ஸ் பசங்களோட போனோம் அப்படின்னா சூப்பராக வந்து இந்த இடத்துல டான்ஸ் ஆடி என்ஜாய் பண்ண முடியும். நாங்கள் வந்து தமிழ்நாட்டிலேருந்து ஒரு 4 பேர் போயிருந்தோம். கேரளாவில் ஒரு ஃப்ரெண்டு ஒருத்தர் இருந்தார், அவரும் எங்கள் கூட வந்தார். மொத்தம் நாங்கள் வந்து 5 பேர் இந்த இடத்துக்கு வந்து போயிருந்தோம். அதாவது இந்த இடத்துக்கு நம்ம வர்றதுக்கு எவ்வளோ பட்ஜெட் ஆகும் அப்படின்றத நம்ம வந்து சொல்லிடுறேன். அதாவது நம்ம ஃப்ரெண்ட்ஸோடு வந்தாலும் சரி, ஃபேமிலியாக வந்தாலும் சரி, ஒரு 4 பேர் வரோம் அப்படின்னா 2800 ரூபா ஒரு ஆளுக்கு வந்து வாங்குவாங்க. இதே வந்து ஒரு 5லேருந்து 8 பேருக்குள்ளே வரோம் அப்படின்னா 2400 ரூபா வாங்குவாங்க. நாங்கள் 5 பேர் போயிருந்தோம். ஒரு ஆளுக்கு 2400 ரூபா வந்து பே பண்ணுற மாதிரி இருந்தது. இதே 5 to 8 பேருக்குள்ளே நம்ம போகிறோம் அப்படின்னா 2400 ரூபா வந்து நம்ம கிட்ட இருந்து வாங்குவாங்க. சப்போஸ் நம்ம 10 to 15 பேர் போகிறோம் அப்படின்னா வெறும் 2000 ரூபா தான் நம்ம கிட்ட இருந்து வாங்குவாங்க. 20 பேருக்கு மேலே போகுது அப்படின்னா அந்த ரேட்டு குறையிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. நம்ம கொடுக்கக்கூடிய இந்த 2400 ரூபா அந்த அமௌண்ட்டுக்கு கார் பார்க்கிங் கிட்ட இருந்து நம்மளை ஜீப்பில் பிக்கப் பண்ணி கூட்டுட்டு வருவாங்க. வந்ததும் வெல்கம் ட்ரிங்க் கிடைக்கும். டென்ட்டில் வந்து நம்ம ஸ்டே பண்ண முடியும். நைட்டு டின்னர் கிடைக்கும். மறுநாள் காலையில் டீ கிடைக்கும், பிரேக்ஃபாஸ்ட் கிடைக்கும். இது தவிர ட்ரெக்கிங் இருக்குது, கேம்ப் ஃபயர் இருக்குது. ஸோ இது எல்லாமே வந்து இந்த அமௌண்ட்டுக்கு நம்மளுக்கு கிடைக்கும். இன்னும் டீட்டெயில் வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் வந்து அவங்களுடைய நம்பர் கொடுத்துருக்கேன். அவங்களுக்கு கால் பண்ணி நீங்கள் எத்தனை பேர் வரீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரியான ரேட் வந்து உங்களுக்கு சொல்லுவாங்க. வேறு எந்த டவுட்டாக இருந்தாலும் சரி டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில் கொடுத்துருக்கேன், கான்டாக்ட் நம்பர் இருக்குது, கால் பண்ணி நீங்கள் கேட்கலாம். நைட்டு டின்னரை பொறுத்தவரையும் கீ ரைஸ், ரசம், தால் அதாவது சாம்பார், சிக்கன் கறி, சப்பாத்தி, சிக்கன் 65, இது தவிர ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் வந்து கட் பண்ணி வச்சுருந்தாங்க. டேஸ்ட்டை பொறுத்தவரையும் நம்ம சாப்பிட்ற அளவுக்கு நல்லாவே இருந்தது. ரைஸுமே நார்மல் ரைஸ் தான், நல்லாவே இருந்தது. சலாட் நைட்டு இந்த டென்ட்டில் தான் வந்து நல்ல ஒரு தூக்கம். கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள், நம்ம வீட்டில் வந்து எந்த ஒரு சத்தமும் இல்லாமல் நல்லா தூங்குவோம். ஆனால் இங்கே அப்படி கிடையாது. பின்னாடியே வந்து ஒரு சின்ன அருவி மாதிரி போயிட்டுருக்கு. அந்த அருவியோட சத்தம் மைல்டாக கேட்டுகிட்டே இருக்கும். ப்ளஸ் அந்த குருவிகளோட சத்தம் வந்து கேட்டுக்கிட்டே இருக்கும். நீங்கள் தூங்கி எழுந்ததும் அந்த சத்தம் தான் உங்களுக்கு வந்து ரொம்ப இனிமையாக இருக்கும். அதை கேட்கும்போது ரொம்ப இனிமையாக இருக்கும். அந்த சத்தத்தை கேட்டுக்கிட்டே தான் நீங்கள் தூங்கி எழணும். ரொம்ப நல்லா இருந்தது இங்கே நைட்டு ஸ்டே பண்ணது. காலையில் எழுந்ததும் நம்மளுக்கு வந்து டீ கிடைக்கும். டீ குடிச்சிட்டு நம்ம ட்ரெக்கிங் கிளம்பிடலாம். ட்ரெக்கிங் போயிட்டு வந்து ஃப்ரெஷ் ஆகிக்கலாம். ஏன்னா நம்ம போயிட்டு வர அந்த டயர்டு எல்லாம் போகணும் அப்படின்னா நிச்சயமாக நம்ம ட்ரெக்கிங் போயிட்டு வந்து தான் குளிக்கணும். இப்போ வந்து டைம் 7 மணி ஆகுது. நாங்கள் ட்ரெக்கிங் போகிறதுக்காக கிளம்பிட்டோம். இந்த பேக்கேஜ்லேயே இந்த ட்ரெக்கிங் வந்து இருக்குது. இந்த ட்ரெக்கிங்கை பொறுத்தவரையிலையும்
கேரளாவில் ட்ரெக்கிங் போகிறதுக்குன்னு ஒரு சூப்பரான இடம் இருக்குது. அதாவது செம்பரா மலைச்சிகரம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அந்த மலைச்சிகரத்தோட அடிவாரத்தில் தான் வந்து நம்ம ட்ரெக்கிங் போயிட்டு வருவோம். ட்ரெக்கிங்கை பொறுத்தவரையிலையும் காலையில் 6 to 8 மணிக்குள்ளே நம்ம ட்ரெக்கிங் போயிட்டு வந்துடணும். இந்த ட்ரெக்கிங்கை பொறுத்தவரையிலையும் நம்ம ஃப்ரெண்ட்ஸோடவும் போகலாம், ஃபேமிலியோடவும் போகலாம், குழந்தைங்க இருந்தால் கூட கூட்டிகிட்டு போகலாம். ஸோ அந்தளவுக்கு போகிற வழி எல்லாமே ரொம்ப சூப்பராக தான் இருந்தது. ஃபேமிலிஸோட குழந்தையோடு போகிறோம் அப்படின்னா ஒரு கட்டத்துக்கு மேலே கூட்டிகிட்டு போக மாட்டாங்க. ஆனால் நாங்கள் அதையும் தாண்டி போனோம். ரொம்பவே நல்லா இருந்தது அந்த இடம் எல்லாமே. இந்த மலை மேலே நம்ம ஏறும்போது நம்ம கூட ஒரு ஸ்டாப் வந்து வருவாங்க. எதுக்குன்னா நம்மளுக்கு சேஃபாக கூட்டிகிட்டு வர்றதுக்காக ஒரு ஸ்டாப் வந்து நம்மளுக்காக கூட வருவாங்க. இப்போ நாங்கள் வந்து எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த மலையை பார்த்தா உங்களுக்கே தெரியும். அந்த மலையிலேருந்து ஒரு அருவி, சின்னதாக அருவி வந்து ஊற்றிட்டு இருக்குது. இந்த அருவியோட வியூ பாயிண்ட் தான் இங்கேருந்து பார்த்தோம்னா சூப்பராக தெரியும். அங்கே தான் வந்து நாங்கள் நடந்து போயிட்டுருக்கோம். இதுக்கப்புறம் வந்து ரோடு கிடையாது, சின்ன ஒத்தையடி பாதை மாதிரி தான் இருக்குது. அதில் வந்து ட்ரெக்கிங் போக போகிறோம். ஸோ வாங்க அங்கே போய் நம்ம பார்க்கலாம். இந்த இடத்த பொறுத்தவரையிலையும் கேரளாவில் வயநாடில் கல்பெட்டா அப்படின்னு ஒரு ஏரியா இருக்குது. அந்த ஏரியாவுக்கு பக்கத்தில் தான் இந்த டென்ட் ஸ்டேயிங் இருக்குது. இந்த டென்ட் ஸ்டேயிங்கோட பேர் வந்து லாந்தன் ஸ்டே அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இவங்கள பற்றின டீட்டெயிலும் இந்த ட்ரிப்பை பற்றின இன்னும் டீட்டெயிலும் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். சப்போஸ் இந்த ட்ரிப்புக்கு நீங்கள் வரணும் அப்படின்னா அந்த நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா தாராளமாக தமிழ்லையும் பேசுவாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் உங்களுடைய டவுட் எதாக இருந்தாலும் கேட்டுட்டு கால் பண்ணி இந்த இடத்துக்கு நீங்கள் வரலாம். இந்த இடத்த பொறுத்தவரையிலையும் ஃபேமிலியோடவும் குழந்தைங்களோடவும் வரலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா சூப்பராக வரலாம். அந்த இடம் எப்படி இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மலையோட எட்ஜில் வந்து நடந்து போகிற மாதிரி இருந்தது. ஒரு சைடு மலை, இன்னொரு சைடு பள்ளத்தாக்கு, சென்டரில் ஒரு சின்ன எட்ஜில் சூப்பராக நாங்கள் நடந்து போயிட்டு இருந்தோம். ஒரு கட்டத்துக்கு அப்புறம் ஃபுல்லாக அந்த ஆறு, அருவி, ஸோ இந்த மாதிரியே இருந்தது. பார்க்க ரொம்ப நல்லா இருந்தது. குளிக்க தான் முடியாது இந்த இடத்துல, ஏன்னா இந்த தண்ணி வந்து கீழே இருக்கக்கூடிய ஒரு சில கிராமங்களில் குடிக்கிறதுக்கு பயன்படுத்துகிறாங்களாம். அதனால் குளிக்க வேண்டாம் அப்படின்னு வந்து ஸ்ட்ரிக்டாகவே சொல்லிட்டாங்க. நண்பர்களே, நம்ம ஃபைனலாக ஒரு சூப்பரான இடத்துக்கு வந்துட்டோம். அதாவது ஒரு குகை மாதிரி இருக்குது. ரொம்ப நல்லா இருக்குது. இந்த இடத்துக்கு வந்து பார்க்கும்போது ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த ட்ரெக்கிங்கை முடிச்சுட்டு நாங்கள் வந்ததும் எங்களுக்கு வந்து பிரேக்ஃபாஸ்ட் ரெடியாக இருந்தது. பிரேக்ஃபாஸ்ட்டை பொறுத்த வரையிலையும் அந்த இடத்துல இட்லி, புட்டு, உப்புமா, இன்னும் ஒரு சில ஐட்டம் எல்லாமே வந்து கிடைக்கும். ஆனால் ஏதாச்சும் ஒரு 2 தான் கிடைக்கும். அது வந்து ஒவ்வொரு நாளைக்கு 1 அப்படின்ற பேஸில் வந்து கிடைக்கும். நாங்கள் போகும்போது இட்லி ப்ளஸ் அந்த அரிசி மாவில் செஞ்ச ஒரு ஏதோ ஒரு ஐட்டம், அது நான் இது வரையும் சாப்பிட்டதில்லை. இங்கே தான் வந்து ஃபஸ்ட் டைம் சாப்பிட்டேன். பிரேக்ஃபாஸ்ட்டுமே வந்து நல்லா இருந்தது. டின்னர் பிரேக்ஃபாஸ்ட்டை பொறுத்தவரையிலையும் தேவையான அளவு வந்து நம்ம தாராளமாக சாப்பிட்டுக்கலாம். ஸோ நண்பர்களே, நம்மளுடைய இந்த ஒரு நைட்டு 2 பகல் அந்த ட்ரிப்பு வந்து முடிஞ்சிருச்சு. ஸோ ரொம்ப சூப்பராக இருந்தது. இந்த இடத்துல வந்து நம்ம ஸ்டே பண்ணது, நம்ம தங்கிட்டு இருந்தோம் இல்லையா, அந்த இடம் வந்து ரொம்பவே பீஸ்ஃபுல்லாக மறக்க முடியாத ஒரு இடம். நிச்சயமாக இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க நீங்கள் எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு. அவ்வளோதான், நாங்கள் கிளம்புறோம் இங்கேருந்து. இன்னொன்று என்னென்னா, கேரளாவுக்கு வரமே தமிழ் தெரியும், நம்மளுக்கு தமிழ் மட்டும்தானே தெரியும், லாங்குவேஜ் ப்ராப்ளம் வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக வராது. இங்கே தமிழ் தெரிஞ்ச ஸ்டாஃப்ஸும் நிறைய பேர் வேலை செய்கிறாங்க. ரொம்பவே சூப்பராக பார்த்துக்கிட்டாங்க. நம்மளுக்கு அந்த சாப்பாடு கொடுக்குறதுலேருந்து, நம்மளை கவனிக்கிறதுலேருந்து எல்லாமே ரொம்ப நல்லா பார்த்துக்கிட்டாங்க. நிச்சயமாக இந்த இடத்துக்கு நம்ம வந்து ஃபேமிலியோடு வரலாம். 2வது ஃப்ரெண்ட்ஸோடு வந்தோம் அப்படின்னா வேறு லெவலில் சூப்பராக என்ஜாய் பண்ணி சுற்றி பார்த்துட்டு ஜாலியாக இருந்துட்டு இங்கேருந்து போகலாம். எப்படி இருந்தது? கண்டிப்பாக. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஆஸ் அ ஃப்ரெண்ட்ஸாக வரதா இருந்தாலும் சரி, ஃபேமிலியாக வரதா இருந்தாலும் சரி, 2 பேரும் வந்தாலும் நோ ப்ராப்ளம். வந்தீங்கன்னா தன்னையே மறந்து ஒரு என்வால்மெண்ட்டுக்குள்ளே வந்து நீங்கள் வந்து வாழணும், அந்த என்வால்மெண்ட் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு நீங்கள் கண்டிப்பாக ஃபீல் பண்ண முடியும். தன்னையே மறந்து ஒரு புது உலகத்தை பார்க்குறதுக்கு இங்கே ஒரு சான்ஸாக இருக்கும். ஸோ மறக்காமல் வில்லேஜ் டேட்டாபேஸை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அது இவர் சொல்லுவார், கண்டினியூ பண்ணுவோம். எப்படி இருந்தது டேட்டா? உண்மையை சொல்லணுன்னா ஒரு சரியான ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக இருந்துச்சு. ஃபுல்லாக நான் சென்னையில் ஒர்க் பண்ணுறேன். சென்னையில் இருந்துட்டு அப்படி ஒரு நகரத்தில் இருக்கிறவங்களுக்கு ஒரு 2 நாள் இல்லை ஒரு 3 நாள் நல்லா ஃப்ரீ மைண்டாக நம்மளை மைண்டை ஃப்ரீ பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த இடத்துக்கு வாங்க. அவ்வளோ இருக்குது இந்த இடம். போக மனசே இல்லை, இருந்தாலும் போயாகணும். ஆஃபீஸ் தேடுது என்ன, போயாகணும். ஆனால் நல்லா இருக்குது இந்த இடம், கண்டிப்பாக வாங்க. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ வந்து உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களுடைய வில்லேஜ் டேட்டாபேஸ் அப்படிங்கிற ஃபேஸ்புக் அண்ட் இன்ஸ்டாகிராம் பேஜ் இருக்குது, அதையும் வந்து ஃபாலோ பண்ணிக்கங்க.
இதை தவிர இந்த வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கிறவர் வந்து நம்மளுடைய ஃப்ரெண்டு தான், கேமராமேன். அவர் தான் வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருக்காரு. அவர் வந்து இந்த வீடியோவில் வரல உள்ளோ. ஸோ நீ எதனா சொல்கிறியாப்பா? முக்கியமாக இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு, ஃப்ரேம் எப்படி இருந்ததுன்னு உங்களோட கருத்தை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ ஃப்ரேம், ஏன்னா அவரே சொல்லிக்குவார் வீடியோ பயங்கரமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு, அதை பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நன்றி, வணக்கம்.